வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன முதல்ல பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன்னா, முதல்ல என்ன காட்டலாம் அப்படின்னு நினச்சேன்னா, ANET T24 Proக்கு வந்து ஆட்டோ பெட் லெவல் சென்சர் வந்து எப்படி டிசேபிள் பண்ணிட்டு எப்படி மேனுவல் பெட் லெவலாக வந்து பயன்படுத்துறது அப்படின்ற மாதிரி காட்டலாம்னு நினச்சேன். எப்படி Ender 3 எப்படி மேனுவலாக இயங்குதோ அந்த ஆட்டோ பெட் லெவல் சென்சர் இல்லாமல் அதே மாதிரி E24 Proவையும் கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சி இந்த வீடியோ போடலாம்னு நினச்சேன். ஆனால் அந்த ப்ராசஸ் வந்து ஃபுல்லாக முடியல. ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா இதுதான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபிசிக்கலாக அப்டேட்லாம் பண்ணியாச்சு. ஆனால் ஃபர்ம்வேர் அப்டேட்டில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால் ANETக்கு வந்து நான் மெயில் பண்ணியிருக்கேன். அது வந்து அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைனாக சொல்கிறேன். ஆனால் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பிகினர் 3D பிரிண்டர்ஸுக்கு என்னென்ன தேவையான பொருள், என்னென்ன எசென்ஷியலாக தேவைப்படும், நிறைய டவுட்ஸ் என்னென்னலாம் நிறைய பேருக்கு இருந்தது 3D பிரிண்டர் வாங்கும்போது இல்லை யூஸ் பண்ணும்போது நிறைய டவுட்ஸ் வரும்ல. அதெல்லாம் நான் என்கிட்ட கேட்ட டவுட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து அமேசான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நாசில் எனக்கு தான் இருக்குமே 3D பிரிண்டர் வாங்கும் போதே ஒரு 0.4 நாசிலோட கொடுத்துருவாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். ஆனால் நீங்கள் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நாசில்ஸ்லாம் நீங்கள் பிரிண்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு இப்படி கூட பிரிண்ட் பண்ண முடியுமா இந்த பிரிண்டரால் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அப்போ தான் புரியும். இது வந்து நார்மலாகவே இருக்குது. அமேசானில் வந்து நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா 24 பீசஸ் இருக்க ஒரு நாசில். இவ்வளோ கண்டிப்பாக யாருக்கும் தேவைப்படாது. நான் 2 பிரிண்டர் வச்சுருக்கேன். அது இல்லாமல் 2த்தையுமே ரெகுலராக ஹெவியாக யூஸ் பண்ணுவேன். அதாவது அடிக்கடி நாசில் மாற்றி யூஸ் பண்ணுவேன் அப்படின்றதுனால இந்த மாதிரி வாங்கினேன். 0.1ல் 2, 0.2ல் 2 நாசில், 0.3ல் 2, 0.4ல் 4, அந்த மாதிரி 1 mm நாசில் வரைக்குமே இருக்குது. அதில் 1 mmலாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இருந்தாலும் ஒரு செட்டாக கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக நம்மளால் சூஸ் பண்ணி வாங்க முடியாது. தனியாக வாங்கினா ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு 24 பீசஸாக வாங்கிட்டேன். இவ்வளோலாம் தேவைப்படாது. ஒரு 4 நாசில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். நான் சில நாசில்ஸ் காட்டுறேன். இங்கே பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டாக இருக்கும் போது தான் வந்து நம்ம நாசிலை வந்து ஓப்பன் பண்ணுவோம். அந்த பிரிண்டர்லேருந்து எடுப்போம். அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்க கொடுத்துருக்க ஒரு ஸ்பேனர் டைப் இருக்கும். ரொம்ப மெலிசாக இருக்கும். இந்த மெலிசான ஸ்பேனரை வந்து நம்ம பிரிண்டரில் அப்படி வச்சு எடுக்கும்போது என்ன ஆகும்னா ஈஸியாக வந்து அது அந்த ஷேப்பில் இருக்காது. ஹீட்டாக இருக்கும்போது என்ன ஆகும்னா இன்னும் உடஞ்சி வந்துடும், தேஞ்சிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு கிட்டத்தட்ட ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இந்த நாசில் நம்ம ஸ்பேனருக்கு வந்து எடுக்காது, அப்படியே வழிக்கிட்டு வந்துடும். அதனால இந்த மாதிரி ஸ்பேனர் யூஸ் பண்ணாதீங்க. அதாவது 3D பிரிண்டர் வாங்கும்போதே ANET ஆகட்டும் இல்லை கிரியாலிட்டி ஆகட்டும் யாருன்னா வந்து இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க, மெலிசாக கொடுப்பாங்க. இது யூஸ் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பேனரே எடுத்துக்கலாம். கொஞ்சம் தடியாக இருக்கும். தடியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்லாவே உட்காரும். அந்த இதில் நாசிலோட அந்த ஷேப்பில் உட்காரும். இந்த திக்கான ஸ்பேனர் வச்சு என்னால் இந்த தேஞ்சு போன நாசில கூட ஓரளவுக்கு நான் திருப்ப முடியும். அது ஏன்னா நீங்கள் இதெல்லாம் தேஞ்சு போனதுக்கப்புறம் நான் எப்படி எடுத்தேன்னா கட்டிங் பையரை வச்சு ரொம்ப அப்படி புஷ் பண்ணி எடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த நாசில் செட்டப்பே அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பண்ணும்போது பிரிண்ட் வந்து சரியாக வராமல் போகலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது கிரியாலிட்டிக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பேனர் யூஸ் பண்ண முடியும். கிரியாலிட்டி Ender 3க்கு நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். உங்களுக்கு பெட் லெவல் சென்சார் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த ஏர் ப்ளோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே வராது. அதனால இப்படியே வச்சு நம்ம ஈஸியாக எடுத்து திருப்பிடலாம். அதே நம்ம E24 Proக்கு வந்தோம் அப்படின்னா இந்த ஸ்பேனர் வந்து செட் ஆகாது. காரணம் இங்கே ஆட்டோ பெட் லெவல் சென்சார் கிரீன் கலரில் ஒரு கேப் மாதிரி வரும். கூலிங் ஃபேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வரும். அதுக்கு வந்து இது மாதிரி யூஸ் பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம ஸ்க்ரூ டைப்பில் இருக்க ஸ்பேனர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைப்பில் கூட பார்த்தீங்கன்னா நாசில் எப்படி இருக்கும். நீங்கள் இதை வந்து Z ஆக்சிஸ் கொஞ்சம் ஹைட் போயிட்டு அதுக்கப்புறமா இப்படி பொறுமையாக வச்சு டர்ன் பண்ணி எடுக்கலாம். இந்த நாசில் வந்து எனக்கு வந்து ஒரு 550 கிட்ட ஆச்சு. 24 பீஸ். நான் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இருக்க டவுட்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ பெட் வந்து எப்படி ப்ரோ கிளாஸ் பெட் தான் யூஸ் பண்ணுமா? டிஃபால்ட்டாக கொடுத்த பெட் பார்த்தீங்கன்னா உடஞ்சிடுச்சு. E24 Pro யூஸ் பண்ணும்போது கிளாஸ் பெட்லாம் வந்து நொறுங்கிடுச்சு. நான் இப்போ எப்படி புதுசாக வாங்கட்டுமா, எப்படி வாங்கலாமா, எவ்வளோ ரொம்ப ரேட்டாக இருக்குது ஆன்லைனில், நீங்கள் எங்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கிளாஸ் பெட் வந்து தயவு செஞ்சு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாதீங்க. ஏன்னா ரொம்ப ரேட் இருக்கும். 800லேருந்து 1000, 1200, 2000 கூட நான் பார்த்துருக்கேன். கிளாஸ் பெட் சொல்கிறேன். அது இன்னும் ஸ்பெஷலாக ஒரு மெட்டீரியலெல்லாம் ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டாங்க. நார்மல் கிளாஸ் பெட் தான். நீங்கள் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடைகளில் போயிட்டு நீங்கள் கரெக்டாக உங்கள் பெட்டு அளந்துட்டு போயிட்டு இந்த சைஸ்க்கு எனக்கு ஒரு 2 இல்லை 3 mm 4 mm திக்னஸில் கிளாஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா அவங்களே கட் பண்ணி கொடுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இது Ender 3ல இருக்கிறது. எனக்கு டிஃபால்ட்டாக கொடுத்த பெட் என்னாச்சுன்னா வந்து அப்படியே உள்ளே வந்துடுச்சு, தேஞ்சு வந்துச்சு. Ender 3ன்னு போட்டிருக்கும் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி பெட் என்னாச்சுன்னா நான் அதை பற்றியும் சொல்ல வரேன். அது உடஞ்சிடுச்சு. அதனால் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நான் கிளாஸ் பெட் ஆர்டர் பண்ணல, கடையில் போயிட்டு நான் அளந்து வாங்கிட்டேன். ஏன்னா Ender 3யோட பெட்டும் E24 Proட பெட்டும் சேம் தான். ஆனால் அதாவது உங்களுக்கு பிரிண்ட் பெட் வால்யூம் சேமு. ஆனால் இருக்கிற ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா இது வந்து Ender 3க்கு கொஞ்சம் கிளாஸ் பெட் பெருசாக இருக்கும். இதே நான் E24 Proக்கு வச்சேன்னா உங்களுக்கு பெருசாக தெரியும், கிளாஸ் பெட் பெருசாக தெரியும். கீழே இருக்க அந்த பெட் வந்து சின்னதாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் பிரிண்டர் எந்த பிரிண்டரோ அது கலந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போதும். இது ஒரு 50 ரூபாயில் முடிஞ்சிடும். ஆன்லைனில் 800 ரூபாய் 1000 ரூபாய் போகிறதுக்கு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது உடஞ்சிச்சுன்னா கூட ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் கிளாஸ் பெட்டில் வந்து எனக்கு பிரிண்ட் வந்து செட் ஆக மாட்டேங்குது ப்ரோ, சரியாக ஒட்ட மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான சொல்யூஷன் வந்து ஒரு 5 ரூபாய் இல்லை 10 ரூபாய் ஃபெவிஸ்டிக் இருக்குல்ல, அதை வாங்கிட்டு நீங்கள் சும்மா லைட்டாக வந்து அப்படியே லேயரில் அப்படியே தேய்ச்சா போதும்.
தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணலாம், நல்லா ஒட்டும். இந்த ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்றதுனால என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா வந்து சில பெரிய பிரிண்ட், அதாவது ஃபர்ஸ்ட் லேயர் பெரிய பிரிண்டா இருக்கும் பாத்தீங்களா, ஏதாவது ஒரு நிறைய பிரிண்ட் வால்யூம் எடுக்கிற ஒரு பிரிண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் லேயர் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா இருக்கும் இந்த ஃபெவிஸ்டிக் ஒட்டினதுனால. அது இருக்க வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க லேடிஸ் யூஸ் பண்ற ஏர் ஸ்ப்ரே இருக்கு பாத்தீங்களா, அது கூட நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா இது லிக்விட் ஸ்டேட் தான், டிரான்ஸ்பரண்டா இருக்கும் இந்த சொல்யூஷன். இதுவும் கம் மாதிரி ஒட்டும், ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும். ஃபெவிஸ்டிக் இந்த கம் என்ன பண்ணுதோ அதே வேலை தான் இதையும் பண்ணும். ஆனா என்ன நீங்க தொட போறது இல்லை, பிளஸ் உங்களுக்கு அந்த வெள்ளை வெள்ளையா வர போறது இல்லை. இது கூட ஒட்டலாம். இது வந்து இருக்கும் ஏர் ஸ்ப்ரே வந்து 60 ரூபாய் இல்லை 100 ரூபாய் அந்த ரேஞ்சு கூட இருக்கும். அதுக்கும் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா அது ஒன்று. அதுக்கப்புறமா எனக்கு கிளாஸ் பெட் மட்டும் போதாது ப்ரோ, நான் எனக்கு எண்டர் 3 வாங்கும்போது எனக்கு அந்த ஒரு மாதிரி வரன்னு இருக்கும், ஒரு மாதிரி அந்த சர்ஃபேஸ், அந்த மாதிரி சர்ஃபேஸ் வச்சு எனக்கு வேணும். அதுக்கு என்ன பண்றது? அது பாத்தீங்கன்னா அதுவும் ரேட் 1000 ரூபாய் 2000 ரூபாய் கிட்ட இருக்கு. அது என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஸ்டிக்கர் இருக்கு, இதோ இருக்கு. இப்போ நான் எண்டர் 3க்கு நான் தான் வச்சிருக்கேன். ஏன்னா எண்டர் 3யோட பழைய போர்டு உடஞ்சதுனால கிளாஸ் பெட் எனக்கு கிளாஸ் சில நேரத்தில் தேவைப்படாது, அதனால இதோ இந்த மாதிரி இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட எண்டர் 3 மட்டும் தான் போட்டிருக்காது, மற்றபடி சேம் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். பின்னாடி வந்து கம் மாதிரி அப்படியே எடுத்துட்டு இங்கே அந்த கிளாஸ் மேலே ஒட்டிக்கலாம். கிளாஸோட ஒரு சைடு வந்து நீங்கள் கிளாஸ் பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொரு பக்கத்தை இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 350 ரூபா வரும். இந்த மாதிரி போகலாம். நீங்கள் அந்த மாதிரி ஷீட்டாக பெருசாக வாங்குறதுக்கு ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. இதே மாதிரி ஒரு மாதிரி உங்களுக்கு இருக்கும் சர்ஃபேஸ். இதில் நீங்கள் அந்த ஸ்ப்ரே கூட அடிச்சுட்டு நீங்கள் பிரிண்ட் பண்ணலாம். மோஸ்ட்டாக பிஎல்ஏ தான் பிரிண்ட் பண்ணுவோம். ஒரு பிகினராக இருக்கும்போது பிஎல்ஏ தான் நம்ம ட்ரை பண்ணுவோம் அதிகமாக. பிரிண்ட் பண்ணிட்டு அந்த நாசில் வந்து ஹீட்டாக இருக்கும் போதே நீங்கள் அந்த ஃபிலமெண்ட்டை ரிட்டர்ன் எடுத்துட்டு மடிச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. எந்த பாக்ஸில் ஃபிலமெண்ட் வருமோ பாக்ஸ் ப்ளஸ் கவரோட தான் வரும். அந்த மாதிரி ஃபிலமெண்ட் வந்து ஒரு கவரில் போட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வரும். இப்படி போட்டு வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸ் கவர்லாம் தூக்கி போடுறாதீங்க. ஏன்னா என்ன ஆகுனா இந்த பிஎல்ஏ வந்து ஏரில் ரியாக்ட் ஆகும்போது ஒரு மாதிரி பிரிட்டில் ஆகிடும். பிரிட்டில்லாம் எப்படின்னா முறுக்கு மாதிரி ஆகிடும். சொல்ல போனால் இப்படி வந்துடும், எடுத்து வாயில தான் போட்டுக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கும், முறுக்கு மாதிரி உடஞ்சிது பாருங்க. சரி, இப்படி உடஞ்சா எனக்கு என்ன ப்ராப்ளம்? மிஷினில் போட்டால் அது போன பிரிண்ட் ஆகுது, நான் கையில் உடச்சா தானே உடைய போகுதுன்னு கேட்குறீங்களா? என்ன ஆகும்னா எண்டர் 3 என்ன பண்ணுன்னு சொல்கிறேன் பாருங்க. எண்டர் 3 வந்து இந்த மாதிரி உடையிற மாதிரி ஸ்டேட்டில் வெஸ்டி ரொம்ப சுத்தமாக இல்லை, ரொம்ப நாளாக இருக்குது போல் ஏரில். இப்படி வச்சுட்டேன் அப்படின்னா அது வரைக்கும் பாருங்கள். இது வந்து இப்போ புது ஃபிலமெண்ட்டு, அதனால் கொஞ்சம் நல்லா தாங்குது. அது வந்து பழசு. வச்சுட்டிங்கன்னா உடஞ்சிச்சுன்னே வச்சுப்போம். இப்போ நான் பிரிண்டர் ஆன் பண்ணி பிரிண்ட் கொடுத்தனா என்ன ஆகும்னா பிரிண்டர் அதாவது ஃபிலமெண்ட் இருக்கிறத மாதிரியே நினச்சிக்கிட்டு அதை பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஒன்றும் கவலையே கிடையாது. ஃபிலமெண்ட் போட்டால் என்ன போடலாம், நான் என் வேலை பிரிண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு பிரிண்ட் பண்ணோம். அதே E24 ப்ரோக்கு வந்தேன் அப்படின்னா இங்கே அதுக்கு தான் ஃபிலமெண்ட் டிடெக்ஷன் சென்சார் இருக்கு இங்கே பின்னாடி. அது வந்து ஃபிலமெண்ட் உடஞ்சிடுச்சு, ஃபிலமெண்ட்டை லோட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நின்றோம், அதே இடத்துல நின்றோம். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நம்ம பிரிண்ட் போட்டு நம்ம வேலையை பார்க்க போயிட்டு இருப்போம். நம்ம நினைப்போம் ஓகே நேற்றுக்கு பாதி முடிஞ்சிட்டு இருக்கோம், நேற்றுக்கு முக்கால்வாசி முடிஞ்சிட்டு இருக்கோம், ஓகே நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னா ஒன்றுமே இருக்காது, காலியாக இருக்கும். இதே மாதிரி இந்த ஹைட்லேயே பிரிண்ட் ஆகிட்டு இருக்கும். எனக்கு நிறைய நடந்திருக்கு அந்த மாதிரி, அதனால தான் சொல்கிறேன். அதனால் இந்த மாதிரி பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏர்டைட் கண்டெய்னர்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு கவரில் போட்டு எடுத்து ஓரமாக வச்சு ரெகுலரா டெய்லியுமே நான் மிஷின் ஓட்டுவேன், ஆர்டர்லாம் நிறைய வரும் அப்படின்னீங்கன்னா ரெகுலராகவே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப பழைய ஃபிலமெண்ட்னா தான் அந்த மாதிரி உடையும். இதுவே பாருங்க ஒரு 2 நாள் அப்படி தான் இருக்குது உடையில. நீங்கள் கிரியாலிட்டியை விட்டுருங்க. ஏநெட்டில் E24 இல்லை E24 ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ST-Link V2 இந்த ப்ரோக்ராமரை வந்து தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. ஒரு 400 ரூபாய் வரும், கண்டிப்பாக வச்சிருக்கணும். ஏன்னா எமர்ஜென்சிக்கு திடீர்னு ஹேங் ஆகிடுச்சு இல்லை ஃபோமார் அப்டேட் பண்ணும்போது ஸ்டக் ஆகிடுச்சுன்னு வைங்களா, ஒன்றுமே பண்ண முடியாது. இது ரொம்ப எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இதுதான் ஏநெட்டில். நான் இப்போ கூட இந்த ப்ராப்ளம் ஆச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஏநெட் அந்த மேனுவல் பெட் லெவல் பண்ணுறதுக்கு பண்ணிட்டு இருந்தேன், 5 நாளாக ஆச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது கூட இந்த ஃபோம்வேர்னால தான் ஆச்சு. ஃபோம்வேருக்கு வந்து நான் இது வாங்கினேன். என்னன்னா ஏநெட் E24 ப்ரோக்குன்னு மேனுவல் பெட் லெவலிங்க்கு ஒரு ஃபோம்வேர் இருக்குது. அந்த ஃபோம்வேர் மட்டும் ஏற மாட்டேங்குது. மற்ற எந்த ஃபோம்வேர் இருந்தாலுமே நார்மல் மெமரி கார்டில் ஏறிடும். ஃபெயிலுன்னு வந்ததுன்னா நீங்கள் இல்லை உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த லோகோ ஸ்டக் ஆகிடும். அதாவது ஏநெட்லேயே நான் ஃபோமர் அப்டேட் பண்ணும்போது எனக்கு ஸ்டக் ஆகிடுச்சு ப்ரோ, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலுமே அதே இடத்துல ஸ்டக் ஆகி நிற்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து ST-Link V2 இப்போ இதுதான் யூஸ் பண்ணி ஆகணும் கண்டிப்பாக, வேறு வழியே கிடையாது. அதை கிரியாலிட்டி போனீங்கன்னா உங்களுக்கு ஆர்டினோ வச்சு கூட நீங்கள் பூட் லோடர் ஏதாவது ஒன்று பண்ணி ஃபோமர் மார்லின் ஏதாவது பண்ணிக்கலாம். அதனால இது ஒரு மஸ்ட் ப்ராடக்ட். நீங்கள் உங்களுக்கு எதுவுமே ஆவலனாலுமே இதுக்கு வாங்கி வச்சுக்கோங்க, பெஸ்ட்டு. எனக்கு இப்போ யூஸ் ஆச்சு. இது வந்து பென்ட்ரைவ் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. USB நம்ம லேப்டாப்பில் வந்து கனெக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து ஜம்பர் கேபிளை வந்து நம்ம மதர் போர்டில் கனெக்ட் பண்ணிட்டு ப்ரோக்ராம் பண்ணோம். அது சிம்பிள் தான். நான் அடுத்த வீடியோவில் வந்து அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா அதை தான் பண்ணிட்டு இருந்தேன் இத்தனை நாளாக. எனக்கு அந்த ஃபோம்வேரில் பிரச்சனை. இதெல்லாமே நல்லா தான் ஒர்க் ஆகுது, ST-Link நல்லா ஒர்க் ஆகுது. உள்ள ஃபோம்வேர் வந்து ப்ராப்ளமாக இருக்குது. அதை நான் வந்து மெயில் பண்ணியிருக்கேன் ஏநெட்டுக்கு. அவங்க சொல்யூஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் அந்த வீடியோ. அதே மாதிரி ஃபிலமெண்ட் சூஸ் பண்ணும்போது நல்ல பிராண்டாக சூஸ் பண்ணுங்க. நான் வந்து இப்போதைக்கு இந்தியாவில் ஒரு என் பட்ஜெட்டுக்கு வர மாதிரி நான் வாங்கிட்டு இருக்கேன். அதாவது 800 to 1200 இருக்கும். எதுனா 3 ஐடியா அப்புறம் ஓல் 3D இந்த ஃபிலமெண்ட்ஸ் தான் நான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவேன். PLAக்கு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும், எந்த இதுவும் கிடையாது. நான் தான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது புது பிராண்ட் ஏதாவது ட்ரை பண்ணி அந்த பிராண்ட் நல்லா இருக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு நீங்கள் எனக்கு சஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வேறு பிராண்ட் போகிறதுக்கு மனசு வரல. நல்லா தானே இருக்குது, இதோட நல்லா இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால உங்க சஜஷன் நீங்க சொல்லுங்க. நான் இப்ப சொல்லாத வேற ஏதாவது ப்ராடக்ட் வந்து நீங்க கண்டிப்பா தேவைன்னு நீங்க நினைச்சிருப்பீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் இருந்தாலுமே நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் பார்த்துட்டு அடுத்து ஏதாவது வீடியோ போறேன்னா அதில் அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ 3D printers வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. இந்த சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோல ஒரு நல்ல கண்டென்ட்டோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.